ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டெக் வைப்ரேட். என்னோட பேர் அஸ்வின். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற இந்த பிசி பில்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பிசி பில்ட்னு சொல்லலாம். இந்த பிசி பில்டில் நம்ம கிராஃபிக்ஸ் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த யூஸ் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்ட்டுக்கு நம்ம இன்டெல் 10th ஜென்ரேஷன் 10400 அப்படிங்கிற இந்த ப்ராசரை யூஸ் பண்ணுறோம். இந்த ப்ராசரை வச்சு 39,000 ரூபாய்க்கு ஒரு பிசியை நம்ம பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த பிசியை யாருக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் தான். அவருக்கு 40,000 அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் தான் பார்த்தீங்கன்னா கேப் ஆயிருந்தார். அதுக்கு மேலே போகிறதா ஐடியாவும் இல்லை. ஆனால் ஒரு ஃபியூச்சரில் ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் கார்டும் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவரோட ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போதைக்கு பார்த்தேன்னா 40,000 ரூபா தான் வச்சுருக்கேன். இந்த 40,000 ரூபாய்க்கு எனக்கு ஒரு நல்ல ப்ராசஸரில் இப்போதைக்கு ஒரு பிசி இருந்தால் போதும். நான் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் கேமிங் இதில் விளையாடுவேன். அதனால் நான் ஃப்யூச்சரில் கிராஃபிக்ஸ் கார்டு போட்டுக்கிறேன். இப்போ என்கிட்ட பட்ஜெட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கொஞ்சம் எடிட்டிங்கும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நமக்கு இவ்வளோ நாள் பட்ஜெட்டில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்த ப்ராசஸர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ryzen 5 3600 அப்படிங்கிற இந்த ப்ராசஸர் தான். இந்த ப்ராசஸரோட ப்ரைஸ் 15,500. நம்ம சேனல்லே ஏகப்பட்ட தடவை அந்த ப்ராசஸரை வச்சு பிசியை பில்ட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி நம்ம இந்த 10th ஜென்ரேஷனை செலக்ட் பண்ணதுக்கான காரணம், அதாவது இந்த 10400 செலக்ட் பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ 3600 விற்கக்கூடிய ப்ரைஸ். ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட 19,000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க 3600. இந்த ப்ராசஸரோட ப்ரைஸ் 15,500. இந்த ப்ராசஸரில் நமக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3600 விட இன்டெல் அப்படிங்கிற ஒரு பிராண்ட், அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் கோர் பர்ஃபார்மன்ஸ், அதே மாதிரி இதில் 6 கோர் 12 த்ரெட் இருக்குது. அதோட பர்ஃபார்மன்ஸ் இதுவும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் டர்போ பூஸ்ட் டெக்னாலஜி இருக்கிறனால இதில் 4.3 வரைக்கும் இதுவே பார்த்தீங்கன்னா பூஸ்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் 2.9 GHz பேஸ் கிளாக் ஸ்பீடாக இருக்குது. இதில் 12 MB கேட்ச் இருக்கிறனால இதோட பர்ஃபார்மன்ஸும் சிமிலராக தான் இருக்கும் அதுக்கு கம்பேர் பண்ணும்போது. நம்மளோட ப்ரைஸையும் இப்போ பேசணும். கண்டிப்பாக 40,000 அப்படிங்கிற ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ப்ராசரை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஃப்யூச்சரில் தான் கிராஃபிக்ஸ் கார்டு போட போகிறோம். ஆனால் நீங்கள் AMD தரப்புலேருந்து வரக்கூடிய அந்த 3600 அப்படிங்கிற மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டெகிரேட்டட் கிராஃபிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. அதனால நீங்கள் ஒரு மினிமமாக ஒரு GT 710 யூஸ் பண்ணணும். GT 710ஓட ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 3,500 அந்த மாதிரி வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ப்ராசரை செலக்ட் பண்ணல. ஆல்ரெடி அதில் 19,000 அது போக ஒரு 3,500 மாதிரி போட்டால் தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸரை சும்மா வாட்சி டிஸ்பிளே அவுட்புட் எடுக்க முடியும். அதுக்கே பார்த்தீங்கன்னா 22,000 அப்படிங்கிறது வருது. நம்ம இந்த ப்ராசஸரை செலக்ட் பண்ணதில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7,000 ரூபா சேவ் பண்ணியிருக்கோம். 3600 யூஸ் பண்ணாமல் இந்த ப்ராசஸரை யூஸ் பண்ணுது. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு 7,000 ரூபா சேவ் பண்ணி வச்சிருக்காரு. இந்த 7,000 ரூபாயை அவர் ஃபியூச்சரில் வாங்கக்கூடிய கிராஃபிக்ஸ் கார்டில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிமிலரான பர்ஃபார்மன்ஸ் தான் 3600க்கும் இது கொடுக்கும். அதை விட நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுக்குது. பெஞ்ச் மார்க்கெலாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கே தெரியும். இதுக்கு நம்ம என்ன மதர் போர்ட் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ASRock H410M அப்படிங்கிற மதர் போர்ட். இதுதான் பார்த்தீங்கன்னா பேசிக் என்ட்ரி லெவல் மதர் போர்டுன்னு சொல்லலாம். இது என்ட்ரி லெவலாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ் அப்படிங்கிறது என்ட்ரி லெவல் மாதிரி தெரியாது. இதில் ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் ஆப்ஷனலாக ப்ளூடூத் வைஃபை அப்படிங்கிறத போர்டோடையே இன்டெகிரேட் பண்ணுற ஆப்ஷனும் ASRockல கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு 1,500 1,800 அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா பே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் M.2 வைஃபை அப்படிங்கிற ஒரு ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. அது மூலிமா நீங்கள் வைஃபை ப்ளூடூத் அப்படிங்கிற ஃபியூச்சரையும் எனேபிள் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு M.2 ஸ்லாட்டும் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் இதோட சிப் செட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சிப் செட் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. விஆர்எம்மும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இதில் நல்லாவே இருக்குது. இதோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட 6,700 அந்த ரேஞ்சுக்கு தான் இந்த இது வாங்கினோம். இதுக்கு நம்ம ஸ்டோரேஜுக்கு யூஸ் பண்ணக்கூடியது 1 TB ஹார்ட் டிஸ்க். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா WD Green 240 GB M.2 யூஸ் பண்ணுறோம். இதை யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SATA நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த SSDக்கும் இதுக்கும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா அது ஜாஸ்தியாக இருந்துச்சு, இது கம்மியாக இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதை பிக் பண்ணோம். அதே மாதிரி ரேம் பார்த்தீங்கன்னா நம்ம G.Skill 8 GB ரேம் சிங்கிள் ஸ்டிக்காக யூஸ் பண்ணுறோம். 2 டிம் ஸ்லாட் தான் இருக்குது. நம்ம அதனால் 8 GB இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 3,300 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்குது. இது 3,300 8 GB. நீ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு 16 GBயாக போட்டும் கூட இதை அப்கிரேட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 450 வாட்ஸ் SMPS. கூலர் மாஸ்டரில் ஒரு நல்ல பிராண்டில் ஒரு நல்ல வாரண்டி பீரியட் இருக்கக்கூடிய SMPS அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ட்ராப்பில் இருந்துச்சு. அதனால் நம்ம கூலர் மாஸ்டருக்கு போயிட்டோம். இது பார்த்தீங்கன்னா 2,800க்கு இந்த SMPS வாங்கியிருக்கோம். இது எல்லாத்தையும் மொத்தமாக பேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கேம்டியாஸ்
ஆர்கஸ் E2 அப்படிங்கிற இந்த கேபின் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த கேபினில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேனலில் நமக்கு என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு பவர் சுவிட்ச், ரீசெட் சுவிட்ச், எல்இடி கண்ட்ரோல். ஸோ இந்த முன்னாடி இந்த ஒயிட் டைப்பில் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த எல்இடி அப்படியே கண்ட்ரோல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நார்மல் USB ஒன்று, அதுக்கப்புறம் 3.0, அதுக்கப்புறம் ஆடியோ மைக், அதுக்கான 2 ஹெட்ஃபோன் ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கேபினை பொறுத்த வரைக்கும். இந்த கேபினில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சைடில் டெம்பர்ட் கிளாஸ் வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபினில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் 3000 ரூபா கொடுத்து வாங்குற கேபினில் வெர்டிக்கல் மவுண்ட்டுக்கான ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜிபி வச்சுருக்கீங்க, மாட்டணும் வெர்டிக்கலில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஆசையும் கூட இந்த கேபின் மூலிமா நிறைவேற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் மேலே ரேடியேட்டர் சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ இது ஒரு ப்ரைஸ் செக்மெண்ட்டு ஒரு சூப்பரான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம பிசி பில்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கைஸ், மறக்காமல் பிசி பில்ட்டுக்குள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டெக் வைப்ரேட். என்னோட பேர் அஸ்வின். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டரில் ஃபாலோ பண்ணலைன்னா மறக்காமல் அங்கேயே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது மாதிரி உங்களுக்கும் ஒரு பிசியை பில்ட் பண்ணணும், இல்லை உங்களுக்கும் ஏதாச்சும் ஐடியாஸ் தேவை அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பிசி பில்ட் தேவைப்படுது, ஸோ நான் தான் பில்ட் பண்ணி தரணும்னு நினச்சிங்கன்னா கீழே கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் அதை ஃபில் பண்ணுங்கள். ஸோ தெளிவாக ஃபில் பண்ணுங்கள். அதாவது இப்போ ரீசெண்டாக கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா மட்டும் அதை ஃபில் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு கால் பேக் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கான பிசியும் பில்ட் பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க பிசி பில்டுக்குள்ளே போகலாம். ஃபைனலாக நம்மளோட பிசியை பில்ட் பண்ணி முடிச்சிட்டோம். பில்ட் பண்ணி முடித்த கையோட வந்து பார்த்தீங்கன்னா ஓஎஸ், அதுக்கு மட்டும் இல்லாமல் இதோட டிரைவர்ஸ் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணிடுச்சு. ஸோ எப்படி ஓஎஸை வந்து இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லைனாலும் சேனலில் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கும். ஸோ எப்படி விண்டோஸ் 10 நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறது உங்கள் பிசியில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் புது பிசி வச்சிருந்தாலும் சரி, பழைய பிசி வச்சிருந்தாலும் சரி, ஸோ அந்த ஃபார்மெட் தான் எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும். ஸோ அதனால் மறக்காமல் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா. ஸோ இந்த பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரலாம், ஸ்டாக் கூலருக்கு பதிலாக ஏன் நீங்கள் வந்து ஒரு ஏர் கூலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ நான் யூஸ் பண்ணிக்கிறது சில்வர்ஸ்டோன் KR02 அப்படிங்கிற ஒரு ஏர் கூலர். ஸோ இந்த ஏர் கூலரில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் பேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட ஹீட் சிங்க், ஹீட் ஸ்ப்ரெடர்லாம்
ரொம்பவே பெருசு. அது மட்டும் இல்லை இதில் ஒரு ஃபேனும் வந்து கொடுக்குறாங்கல்ல. ஸோ இதோட ஹீட் டிசிபேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ஸ்டாக் கூலருக்கு கம்பேர் பண்ணும்போது. ஸோ நம்ம ஏன் இப்போ இந்த கூலரை ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஃப்யூச்சரில் அவர் ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு ஆட் பண்ணுறாரு அப்படிங்கும்போது ஒரு ஹை அண்ட் கிராஃபிக்ஸ் கார்டு தான் போட போகிறாரு. ஸோ அப்படி போடும்போது இதில் கண்டிப்பாக ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நம்ம போடும்போதே ஒரு ஏர் கூலரையும் சேர்த்து போட்டு விட்டுக்கலாம். ஸோ லிக்விட் கூலர் விசஸ் ஏர் கூலர் அப்படிங்கிற வீடியோ கூடி சீக்கிரம் நம்ம சேனலில் வருது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானும் போடுறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடி சீக்கிரம் அந்த வீடியோவும் வந்துடும். ஸோ வேறு லெவல் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு பிடிச்ச கலர் வேணுங்கிற அளவுக்கு வந்து மாற்றிக்கலாம். ஸோ இதில் அந்த வரக்கூடிய எஃபெக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ பார்க்குறக்கு செம கெத்தாக இருக்கும் இந்த கேபினு. ஸோ உங்களுக்கு பட்ஜெட் இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி கேபின்ஸுக்கு போகிறதுல தப்பே இல்லை. பில்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது, மோசம்லாம் சொல்ல முடியாது. ஸோ இப்போ பெஞ்ச் மார்க்கை வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ பெஞ்ச் மார்க்கை பார்த்துட்டு ஃபுல் ரிவ்யூ நான் சொல்கிறேன். ஓகே, பெஞ்ச் மார்க்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ கேமிங்கை பொறுத்த வரைக்கும் லோ செட்டிங்ஸில் எந்த கேம் வேணாலும் ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்கிறாப்புல. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 720p வைக்கும்போது உங்களுக்கு ஃப்ரேம் ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும். ஒரு 50 அந்த ரேஞ்சில் கிடைக்குது. ஸோ 1080க்கு மாற்றும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேம்ஸ், அதாவது இப்போ வந்தக்கூடிய ரீசெண்ட் ட்ரிபிள் கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திணறுது. ஸோ பிளேபிள் இல்லை. ஸோ இது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த GTA 5 அந்த காலத்தில் விளையாடுன அந்த கேம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக 1080pயில் ஒரு 20, 30, 35 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா FPS வந்து கிடைக்குது. ஸோ இது வந்து பிளேபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிளேபிளெலாம் இல்லை. ஆனால் இந்த வாலரண்ட், அதுக்கப்புறம் PUBG PC லைட், இது மாதிரியான கேம்ஸ் எல்லாம் அசால்ட்டாக வந்து இது தாங்குது. ஸோ உங்களுக்கு ஒரு 70 FPS அது மாதிரியும் கிடைக்குது. ஸோ அது வரைக்கும் இந்த இன்டெகிரேட்டட் வந்து நல்லாவே ப்ளே பண்ணுது. ஆனால் இந்த 3400G யூஸ் பண்ணிக்கலாம் நிறையா பேர் கேட்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் பவர் இந்த சிஸ்டம் அளவுக்கு இருக்காது கண்டிப்பாக. ஸோ இல்லை, கண்டிப்பாலாம் இல்லை, இருக்காது. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ராசஸிங் பவர்லாம் ஜாஸ்தி. ஸோ நீங்கள் இப்போ வீடியோ வந்து ப்ரீமியர் ப்ரோலேருந்து ரெண்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு 3600 விட நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ நானும் வந்து பெஞ்ச் மார்க்ஸ் ஆல்ரெடி பண்ணதை 3600 கம்பேர் பண்ணி போகும்போது இது ரொம்பவே நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ அது வரைக்கும் இந்த ப்ராசர் நல்ல ஒரு ப்ராசர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வந்து GPU அப்படிங்கிறத வந்து இனி ஃபியூச்சரில் ஆட் பண்ணும்போது இதோட பர்ஃபார்மன்ஸ், ஸோ எனக்கு பர்சனலாக 8700K அப்படிங்கிற 8th ஜென்ரேஷன் i7 ப்ராசர் வந்து யூஸ் பண்ணுறேன் என்னோட பர்சனல் பிசிக்கு. ஸோ எனக்கும் இதுக்கு கம்பேர் பண்ணும்போது எனக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் வந்து இல்லை.
ஸோ அதே மாதிரி தான் இருக்குது இதை யூஸ் பண்ணுறது. ஸோ சூப்பரான ஒரு ப்ராசர் அப்படின்னு சொல்லலாம், வேல்யூ ஃபார் மணி இப்போதைய கரண்ட் சுச்சுவேஷனில் நான் சொல்கிறேன். அதாவது இன்றைக்கி செப்டம்பர் 23 நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இது அக்டோபர்லேயோ நவம்பர்லேயோ பார்த்துட்டு சொல்லாதீங்க. ஸோ ரைசனில் இப்போ அடுத்த சீரீஸ் வரப்போகுது. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அது வெயிட் பண்ணி வாங்கலாம் தாராளமாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3000 சீரீஸ் வந்து நிறையா ஸ்டாக் வந்து இல்லாததுனால அதோட ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது இந்த மிட் ரேஞ்சில் இருக்கிறது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசர் போனது. நீங்கள் நிறையா பேரும் கேட்கலாம், ஏன் 3500 போயிருக்கலாமே, இல்லை 3300X போயிருக்கலாமேன்னு. அதில் இருக்கிற ப்ராசஸிங் பவரும் இதில் இருக்கிறதும் டோட்டலாக வந்து வேறு. ஸோ இது வந்து அது எல்லாத்தையும் விட அவுட் பர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ அந்தளவுக்கு இன்டெல் வந்து இந்த 10th ஜென்ரேஷன் வச்சுருக்காங்க. இந்த 10400 எனக்கு பர்சனலாக சாட்டிஸ்ஃபைட். நீங்களும் பெஞ்ச் மார்க்கும் பார்த்துருப்பீங்க, மோசம்னால சொல்ல முடியாது. 40,000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ராசரை தவிர வேறு ப்ராசர் வந்து உங்களால் போடவே முடியாது. ஸோ டைம்லைன் பர்ஃபார்மன்ஸில் அங்கங்கே கொஞ்சம் லேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் இன்டெகிரேட்டட் கிராஃபிக்ஸில் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஜிபியூ போடும்போது அதுவுமே வந்து டேலி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த பிசி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ உங்களோட கருத்துக்கள் ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் கட்டணத்தை விடைபெறுவது உங்கள் டெக் வைப்ரேட் அஸ்வின். நன்றி, வணக்கம். மறக்காமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுன்னா அங்கேயுமே மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிசி பில்ட் வேணும்னா கீழே கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க வேறு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன்.